மீனும் இருக்குது. நான் மீன் தெரிய மாட்டேங்குது, கருப்பாக இருக்குது மீனெல்லாம். இதுதான் இங்கே சூப்பரில், இவ்வளோ க்ளீனாக இருக்கு பாருங்க. இல்லை இதே சாப்பிட்டெல்லாம் க்ளீன் பண்ணிடுதோ? இது ஒரு சில இதெல்லாம் இந்த மீன் இருக்கு இல்லையா, அந்த கரை ஓரத்தில் இருக்கிறதெல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கே சில மீன்கள் இருக்குது. பாவம் வந்து எட்டி பார்க்குது. இன்னும் உள்ளெல்லாம் இருக்குது பாருங்க, பாருங்க நிறைய இருக்குது. வா வா வா, என்ன அழகு. தாத்தா பாட்டிங்களா இருக்காங்களா, அவங்கள யாருக்கும் எதுவும் வாவ் என்ன அழகு. சே என்ன தண்ணி நல்லா கிளியராக இருக்குது, அதுதான் நம்மளுக்கு சூப்பராக தெரியுது.